Hi friends, welcome back to Crazy Penny. thumbnail பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நான் unboxing வீடியோ தான் பண்ண போறேன். வீட்டுக்காக சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கி இருக்கேன். சோ அது என்னென்ன அப்படின்றதை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் unbox பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். First item பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு wall hanging. இது பாத்தீங்கன்னா black color backgroundல floral designல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கும். இது ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப். இந்த மெட்டீரியலும் பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா நல்லா இருக்கு. இது வால்ல அப்படியே நீங்க ஸ்டிக் பண்ணிக்கலாம். பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு ஸ்டிக்கர் கொடுத்திருக்காங்க. இது நான் ஆல்ரெடி வாங்கி இருக்கேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். வால்ல ஒட்டிட்டீங்கன்னா விழவே விழாது. அவ்வளவு ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கும். இதோட ரேட்டும் பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்னு நான் சொல்றேன். இது அப்படியே ஃபோல்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இது பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாமே இதுக்குள்ள போட்டு அப்படியே நீங்க ஹேங் பண்ணிக்கலாம். சோ அடியில இருக்க பிளேட்டை இப்படி வச்சிட்டு இதுல ஒரு கிளிப் மாதிரி இருக்கு. அது நீங்க அப்படியே கிளிப் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா அது கிளிப் பண்ணிட்டேன். இது பின்னாடி ஆணில மாட்ற மாதிரியும் உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்திருக்காங்க. டபுள் சைடு ஸ்டிக்கரும் இருக்கும். நீங்க எப்படி வேணா இது யூஸ் பண்ணிக்கலாம். கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லா இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணிட்டு இது நடுவுல சர்க்கிள் மாதிரி ஓட்டை இருக்கு பாத்தீங்களா? இதுல இருந்து நீங்க ஒரு கவரை எடுத்துக்கலாம். இது முன்னாடியும் ஒரு பெரிய கேப் மாதிரி கொடுத்திருக்காங்க. அதுலயே நீங்க கவர்ஸை டக்குன்னு வெச்சுக்கலாம். அவசரத்துக்கு வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அங்கங்க எரஞ்சு கிடக்காம கவர்ஸ் எல்லாம் மாதிரி ஆர்கனைஸ்டா வெச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பாக்ஸ். இதுல வந்து 4 பார்ட்டிஷன் டிவிஷன் மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க வந்து பருப்பு இல்ல கடலை வகைகள், பயிர் வகைகள் இந்த மாதிரி எது வேணா நீங்க போட்டுக்கலாம். இத பாத்தீங்கன்னா 4 கலர்ஸ்ல வந்து உங்களுக்கு ஓபன் அந்த மவுத் கொடுத்திருக்காங்க பாருங்க. ஒரு செக்ஷனையும் நீங்க தனித்தனியா எதையாவது போட்டுட்டு ஒரே பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணிக்கலாம். உள்ள வந்து அந்த பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்திருப்பாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதுல வந்து நான் உங்களுக்கு பருப்பு கொட்டி காமிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு. இப்போ இது நான் 4 டிஃபரண்ட் பருப்பு கொட்டியிருக்கேன். பருப்பு, உடைச்ச கடலை, கொண்டைக்கடலை இந்த மாதிரி 4 டிஃபரண்ட் இது கொட்டியிருக்கேன். இது நீங்கள் இப்போ துவரம் பருப்பு வேணும்னா அந்த மவுத்தை மட்டும் ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்படியே சாய்ச்சி கொட்டிக்கலாம். இல்லை கொண்டைக்கடலை வேணும்னா அதை மட்டும் ஓப்பன் பண்ணி சாய்ச்சி கொட்டிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தனித்தனியாக டப்பா வச்சு கஷ்டப்படாமல் இது மாதிரி ஒரே டப்பாவில் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த மூடி எல்லாமே சரி. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்குமே. ஸோ இந்த ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 2 வாங்கியிருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா 1 வாங்கலாம், இல்லை 4 வாங்கலாம், 3 வாங்கலாம், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன சாக்லேட் மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து சாக்லேட்லாம் கிடையாது. இது வந்து ஒரு டிஷ்யூ. இது வந்து நம்ம காரில் வச்சுக்கலாம். இல்லை ட்ராவல் டைமில் நம்ம ஹேண்ட் பேக்கில், பேக் பேக்கில் இந்த மாதிரி டிஷ்யூ வந்து பெருசாக ஸ்டோர் பண்ண முடியாமல் இருக்கவங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு காயின் மாதிரி இருக்கும். இதை எடுத்துகிட்டு நீங்கள் கையில் வச்சுட்டு இது மாதிரி தண்ணி அதில் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த டிஷ்யூ வந்து அதை ஃபுல்லாக அப்சார்ப் பண்ணி உங்களுக்கு வெட் டிஷ்யூவாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அந்த டிஷ்யூ எல்லாத்தையும் அப்சார்ப் பண்ணிக்கிச்சு. இது ஓப்பன் பண்ணால் நல்லாவே பெருசாக இருக்குது. நம்ம ஃபேஸு, கை இது மாதிரி வைப் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ராவல் டைமில் நீங்கள் பாக்கெட்டில் கூட வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் நீ கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து நம்ம கிச்சன் அந்த ஷெல்ஃப் டைல்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா? நீங்கள் அதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஷெல்ஃபுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாமி அறை எதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த கரை பட்டாலும் சும்மா அப்படியே வைப் பண்ணாலுமே போயிடும் உங்களுக்கு. அண்ட் இது வந்து ஹீட் ரெசிஸ்டன்ஸ் தான். கிச்சனில் நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம், எதுவுமே ஆகாது. நான் இப்போ கிச்சனில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் ஏதாச்சும் கரை பட்டால் கூட
நீங்கள் லைட்டாக தண்ணி தொட்டு தொடச்சிங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். இந்த பிசுக்கு மாறி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிற இந்த இதெல்லாம் இந்த ஷீட்டில் இருக்காது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கரை இருக்குது. இதை நான் உங்களுக்கு வைப் பண்ணி காமிக்கிறேன். லைட்டாக நீங்கள் வந்து இதில் ஈரத்துணி வச்சு தொடச்சாலே இது போயிடும். பார்க்குமே எப்போவுமே புது கிச்சன் மாதிரி பலன்னு இருக்கும். அந்த இது இருக்கிறதுனால கிச்சனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். கொஞ்சம் இருட்டாக இருக்கிற கிச்சன் கூட இது ஒட்டிட்டதுனால கொஞ்சம் பிரைட்டாகவே இருக்கும். இதை பார்த்திங்கன்னா செம்மையாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நம்ம வீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த கோம் சீப்பெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ்டாக வைக்க முடியாமல் கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதுக்காக தான் இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நைலான் ஒயர் மாதிரி இருக்குது. ரொம்ப லாங்காக இருக்குது. இதை நம்ம அப்படியே ஆணியில் எங்கேயாவது மாட்டிட்டு இதில் வந்து ஃபுல்லாக சீப்பை அடுக்கிக்கலாம். அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை சீப்பை அதில் சொருகி வச்சோம் அப்படின்னா அது அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கிது. நம்ம டக்குன்னு வந்து நம்மளுக்கு என்ன வெரைட்டி ஆஃப் கோம்பு வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இது பெரிய கோம்பும் நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம், சின்ன கோம்பாக இருந்தாலும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய ஒரு 10-15 கூட நீங்கள் அப்படியே லைனாக மாட்டிக்கலாம். இது இல்லாமல் கிளிப்ஸு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேக் டெக்கரேட் பண்ணுற ஆக்சசரிஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கேக்கை வச்சு நம்ம ஃபைனலாக க்ரீம் டெக்கரேஷன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு அந்த ரோலர் மாதிரியான ஒரு ஸ்டாண்டு. இதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா நம்மளுக்கு கேக் டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பார்த்திங்கன்னா 2 நைஃப் கொடுத்துருக்காங்க. இதுவும் கேக் டெக்கரேட் பண்ணுறதுக்கான நைஃபு தான். ஒன்று வந்து கொஞ்சம் பெண்டாக இருக்குது, இன்னொன்று வந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ ஏதாச்சும் டிசைன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இல்லை இது வந்து ஸ்மூத்தாக ஆகணும் கேட்கறதுக்கு, இது வந்து இந்த நைஃப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரெஷ் ஒன்று இதோட வருது. நெக்ஸ்ட்டு க்ரீம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான அந்த ஆக்சசரிஸ். இதில் பார்த்திங்கன்னா மொத்தமாக 12 பீசஸ் இருக்குது. 12 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இதை செட் அப்படியே கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வந்து க்ரீம் லோட் பண்ணுற அந்த பேக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதோட ஒரு ஸ்பேட்டலாவும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கேக்கோட சைட்ஸ் டெக்கரேட் பண்ணுறதுக்காக 3 டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் இந்த ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஜிக்ஸாக்காக, ஒன்று வந்து பிளெயினு, ஒன்று வந்து லைட்டாக ஜிக்ஸாக்காக இருக்கும். ஸோ இது மாதிரி 3 டிஃப்ரெண்ட் ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. இது மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் ப்ரஷ்ஷு, ஒரு ஸ்பேட்டுலா, 3 கேக் டெக்கரேட் பண்ணுற ஆக்சசரி, 2 நைஃபு அண்ட் வந்து க்ரீம் டிசைன் பண்ணுற இந்த செட்டு அண்ட் ஒரு ரோலர். இது இல்லாமல் ஒரு மெஷர்மெண்ட் கப்ஸு இதுவும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு செட்டு. இதில் வந்து மொத்தமாக உங்களுக்கு ஒரு 8 மெஷர்மெண்ட் கப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு காம்போ. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஜுவல்லரி ஆர்கனைசரு. இது பார்க்கறதுக்கு வந்து ஒரு உமன் ஷேப்பில் இருக்கும். இது குட்டி குட்டியாக பவுச்சஸ் மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் நிறையா இயரிங்ஸ், குட்டி குட்டி இயரிங்ஸு, இல்லை செயின்ஸ், ப்ரேஸ்லெட்ஸு, ரிங்கு, அந்த மாதிரி எதை வேணால் நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 100 பேர் ஆஃப் இயரிங்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோ ப்ரொவிஷன் இருக்குது இதில். அண்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெல்க்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நீங்கள் செயின்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிச்சன் ஆக்சஸரி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு கவுத்து வைக்கிறதுக்காக ஒரு கூடை இது. இதுக்குள்ளேயே இந்த ஸ்பூனெல்லாம் தனியாக போடுறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாக நீங்கள் தட்டெல்லாம் அடுக்கிக்கலாம். சின்ன தட்டு, பெரிய தட்டு, இது மாதிரி தட்டெல்லாம் அடுக்கிக்கலாம். டம்ளர், ரொம்ப பெரிய பாத்திரம் இல்லாமல் குட்டி குட்டி பாத்திரம்லாம் நீங்கள் கழுவி இதில் கவுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுத்த உடனே தண்ணி இந்த பிளேட்டில் அப்படியே உங்களுக்கு இறங்கிடும். இறங்கி கீழே இந்த ஒரு இது மாதிரி ஸ்லோப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக தண்ணி வெளியே வந்துடும். இது நீங்கள் சிங்க் பக்கத்தில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் கழுவும் போது அதுலேயே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி ஈஸியாக உங்களுக்கு வெளியே போயிடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃபேன் துடைக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டு ஆக்சஸரின்னு நான் சொல்லுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பைப் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸ்டூல் மேலே ஏறி அவசரப்படணும்னு இல்லை. இது நம்ம எப்படி வேணுமோ அதை மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேன் எந்த சைஸில் இருக்கோ அந்த விங்ஸு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இதை துடைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா ஃபேனுக்குள்ளே இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக விட்டு சும்மா வைப் பண்ணாலே அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே சூப்பராக வருது. கீழே நின்றுட்டே தான் பண்ணுறோம். எந்த ஸ்டூல் எதுவுமே யூஸ் பண்ணல. அண்ட் இந்த பைப்பையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிரேசி பெனி சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய எல்லா வீடியோஸும் உங்கள் இன்பாக்ஸ்க்கு வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சீக்கிரம் நான் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். தேங்க்யூ வியூவர்ஸ்.